வணக்கம் மக்களே, ஜிகே டெக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வனிதா விஜயகுமார் நேற்று நைட்டு தாக்கப்பட்டிருக்காங்க. அது யாருனால எதனாலன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வனிதா விஜயகுமாரும் பிக் பாஸில் கலந்துருந்தாங்க. இப்போ வனிதா விஜயகுமாரோட பொண்ணு ஜோவிகா விஜயகுமார் அவங்களும் பிக் பாஸ் சீசன் 7 தமிழில் இருக்காங்க. இந்த சீசனில் தான் பிரதீப் ஆண்டனி இருந்தார். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பிரதீப் ஆண்டனியை. அவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இந்த பிரதீப் ஆண்டனியோட ஆதரவாளர்கள் தான் என்னை தாக்கிட்டாங்கன்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நைட்டு 1 மணி இருக்கும். நான் என் சிஸ்டர் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக போய்கிட்டு இருந்தேன். போகையில் அந்த தெருவில் ஆள் யாருமே இல்லை. அப்போ ஒருத்தன் வந்தவன் என்கிட்ட பிரதீப்பை ஏன் தப்பாக பேசுகிறீங்க, பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்ததை ஏன் நீங்கள் நியாயப்படுத்துகிறீங்க, மக்கள் எல்லாருமே அதை நினச்சி கொந்தளிச்சிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் மட்டும் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே மூஞ்சியில் ஓங்கி ஒரு குத்து குத்திட்டான். எனக்கு அப்போது என்ன செய்கிறதுன்னு தெரில, நிலக்குலைஞ்சி போயிட்டேன். அதுக்கப்புறம் அவன் சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்துல இருந்து ஓடிட்டான். நான் என் சிஸ்டர் வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போய் தான் ஃபஸ்ட் டைம்லாம் பண்ணிட்டேன். இப்போ என் மூஞ்சியை வீங்கி காயமாக இருக்குது. பிக் பாஸ்ன்றது ஒரு கேம். அந்த கேமாக பாருங்கள். ஏன் இப்படி பர்சனலாக எடுத்துக்கிட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி வனிதா விஜயகுமார் ட்வீட் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமேல் பிக் பாஸ் ரிவ்யூவே நான் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ தூரத்துக்குன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ மக்களே.